ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸில் அவங்க 3வது ப்ரமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த ப்ரமோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனாவுடைய உலக அளவு நடிப்பு அப்படிங்கிறது வெளிவருது. ஸோ அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கேம் ஷோவுக்கு நான் எதுக்கு வந்தேன் அப்படிங்கிறதே தெரியல. ஸோ ரொம்ப ரொம்ப வந்து பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டர்கட் ஷாட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ இவங்க பேச பேச ரியோ அண்ட் சோம் அவங்களுக்கு எதிராக திரும்பினது, அதாவது அவங்களுடைய பாயிண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணி இது ஒரு கேம் அப்படின்ற மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ ரியோ அண்ட் சோம் அதை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம டிஜிட்டல் அன்னை அவர்கள் ஒரு கதை சொல்கிறாங்க. ஒரு குட்டி கதை தான். என்ன அப்படின்னா, அவங்க வீட்டு சைடில் கூட இந்த அளவுக்கு சண்டை எதுவுமே நடந்தது கிடையாது. பட் இந்த பிக் பாஸ் ஷோவுக்குள்ளே வந்த பிறகு தான் என்கிட்ட இவ்வளோ பேர் வந்து எதிர்த்து பேசுகிறாங்க, பயங்கரமாக சண்டை நடக்குது அப்படின்றதை டிஜிட்டல் அன்னை அவர்கள் வந்து கணிக்கிறார்கள். ஸோ இதுவும் இன்டர்கட் ஷாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரியோவும் சோமும் அவங்கள திட்டினது, ஆரியை இவங்க போய் திட்டினது அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து போட்டு காமிக்கிறாங்க. அதுக்கடுத்து லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் வந்து சொல்லி அவங்களுடைய ப்ரொமோவை வந்து முடிக்கிறாங்க. என்ன பாயிண்ட் அப்படின்னா, இங்கே வந்து எனக்கு பயமாக இருக்குது. ஸோ அதனால் அன்பு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் அதுக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அன்பு ஜெயிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பட் அன்பு ஒன்றா காலி ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். பிகாஸ் இட்ஸ் நாட் அ அன்பு ஹவுஸ், இட்ஸ் அ பிக் பாஸ் ஹவுஸ். ஸோ அன்பை முன்னிலைப்படுத்தி விளையாடுவதற்கு இது வந்து சாதா ஒரு மெகா சீரியலோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூவியோ வந்து கிடையாது. இது வந்து ரியாலிட்டி ஷோ. உங்களுக்குள்ள யார் பெஸ்ட் அப்படிங்கிறத தீர்வு பண்ணுற ஒரு ஷோ அப்படிங்கிறது தான். நமக்கு அர்ச்சனாவுக்கு இன்னும் புரியலை. பட் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் தரமான சம்பவம் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, செகண்ட் ப்ரோமோவில் முட்டையை அவங்களே படுத்து உடைச்சி சோமை வந்து காரணம் காட்டி, சோம் வந்து ஐயோ நான் தான் உடைச்சேன், லெஃப்ட்டில் உடைச்சேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சண்டை போட்டு, தேர்டு ப்ரோமோவில் போங்கடா அவங்க முட்டையும் வேணாம், கோழி முட்டையும் வேணாம், நான் மொத்தம் கூமுட்டையாக தான் இருந்துட்டு போயிடுறோம்டா அப்படின்ற மாதிரி அன்பு அன்னை வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுருக்காங்க. ஸோ இதுதான் ப்ரொமோ 3 உடைய கண்டெக்ஸ்ட். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ப்ரொமோ பார்த்துட்டு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா அந்த ஃபேக் லவ் அன்பு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது இந்த பிக் பாஸில் வந்து ஒர்க் ஆகாது அப்படிங்கிறதை நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து அர்ச்சனாவுக்கு புரிஞ்சு கேம் விளாட ட்ரை பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான். பட் எங்கே கேம் விளாட ட்ரை பண்ணுறது, இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் கண்டிப்பாக வெளியே போயிடுவாங்க. அப்புறம் வெளியே போய் ஜாலியாக அவங்க பொண்ணு கூட சேர்ந்து வாவ் லைஃப் அப்படின்ற ஒரு குக்கிங் சேனலில் அவங்க வந்து சமைக்க வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். ஆல் த பெஸ்ட் அர்ச்சனா. இப்போயாச்சும் உங்களுக்கு வந்து புரிஞ்சிச்சே இந்த கேம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். குட் பை கைஸ்.